வரலாற்றிலே 6வது வருடமாக எட்டத்திக்கும் தமிழ் பரப்பி ஐக்கிய ராஜ்யத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்ட வியக்கத்தகு அட்டகாசமான நிகழ்ச்சி தொகுப்புகளோடு வானொலி வரலாற்றிலே தடம் பதித்து இதமாக உங்கள் இல்லங்கள் நாடி வரும் எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலிக்கும் வானொலி உரிமையாளர் திரு ரவிஷானுக்கும் சிரேஷ்ட தொகுப்பாளினி நீரா சுரேஷுக்கும் எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலியின் வர்ண படங்களை அளித்து வரும் ஜேர்மன் தர்ஷினிக்கும் மற்றும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைய விசேஷ கவிதையும் கானமும் திருமதி நீரா சுரேஷ் அவர்களின் பிறந்த நாள் தொகுப்பாக உள்ளது. இதை ஜெர்மனியிலிருந்து திருமதி அபிராமி சுரேஷ் அவர்கள் எழுதியுள்ளார்கள். எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலியின் சிரேஷ்ட தொகுப்பாளினி நீரா சுரேஷ் அக்காவிற்கு பிறந்த நாளை முன்னிட்டு கவிதையும் கானமும். இந்த வாய்ப்பினை வழங்கிய ரவிஷான் அண்ணாவிற்கும் இதனை வாசித்தளிக்கும் வத்சலாதேவி அம்மாவிற்கும் அபியின் வணக்கமும் நன்றியும். நன்றி திருமதி அபிராமி சுரேஷ் அவர்களே, உங்களுக்கும் எனது வணக்கம். இன்றைய கவிதையும் கானத்தை தொகுத்து வழங்க வாய்ப்பளித்த ரவிஷானுக்கு நன்றி. இன்றைய நிகழ்வினை எழுதி வணங்கி ஜெர்மனியிலிருந்து அபிராமி சுரேஷ் அவர்கள் அவருக்கு எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலி அன்பின் ஆரம்பம் சார்பாக நன்றியை தெரிவிக்கிறேன். ஒரு இனிய பாடலை கேட்டுக்கொண்டு அபிராமி சுரேஷ் அவர்களின் கவிதையும் கானத்தினுள் நுழைவோம். பூமால பொண்ணுக்கு ஒரு புது பாட்டு படிப்பதற்கு பூ போல வார்த்தைகளை கட்டி கட்டி முடிப்பதற்கு ஏங்குரல விக்காம வார்த்தையே சிக்காம ஓடிவா. தங்க கிளி தோடில் வச்சா நீதானே மீனாட்சி. தங்க கிளி தோடில் வச்சா நீதானே மீனாட்சி. கையில் ஒரு கரும்பு தந்த காஞ்சி பொறங்காமாட்சி. உனக்கு முன்ன சந்திரன் இருந்தா ஊரு சொல்லும் சந்திரன் கருப்பு. உனக்கு முன்ன வைரத்தை வச்சா மங்கி போகும் வைரத்தின் ஜொலிப்பு. அழகே அழகே இதுதான் நிலவின் பிறந்த நாள். தங்க கிளி தோடில் வச்சா நீதானே மீனாட்சி. கையில் ஒரு கரும்பு தந்த காஞ்சி பொறங்காமாட்சி. வட்டனிலா என் வாசலிலே இங்கு இறங்கி நடந்து வருமோ? தோள்களிலே மெல்ல தலை சாய்த்து குளிர் தேகம் நனைந்து விடுமோ? மலர்களிலே உள்ள பனித்துளிகள் என் மனதில் சிந்தி விடுமோ? இங்கிருந்தே அந்த வானவில்லை என் விரல்கள் நீண்டு தொடுமோ? வாழ்த்தினேன் என் பாடல்களில் வார்த்தை இங்கு தேனானது. ஆசைகளில் தூங்கும் மனம் காற்றிலாடும் பூவானது. யாரோ எவரோ இருவருக்கும் உறவில்லை, ஆனால் இனிமேல் தனிமைக்கு இடமில்லையே. சங்கீதமும் சந்தோஷமும் உனக்காக உண்டானது. தங்க கிளி தோளில் வச்ச நீதானே மீனாட்சி. கையில் ஒரு கரும்பு தந்த காஞ்சி பொறங்காமாட்சி. உனக்கு முன்ன சந்திரன் இருந்தா ஊரு சொல்லும் சந்திரன் கருப்பு. உனக்கு முன்ன வைரத்தை வச்சா மங்கி போகும் வைரத்தின் ஜொலிப்பு. அழகே அழகே இதுதான் நிலவின் பிறந்த நாள். தங்க கிளி தோடில் வச்சா நீதானே மீனாட்சி. கையில் ஒரு கரும்பு தந்த காஞ்சி பொறங்காமாட்சி.
தொட்டு எழுப்புதம்மா தந்தாங்கடாங்கடா தந்தாங்கடாங்கடா. ஓ சொந்தம் சொல்லி ஒரு முத்தம் கொடுக்குதம்மா தந்தாங்கடாங்கடா. பூமியில காலிருந்தும் வானத்துல நான் நடந்தேன், மேகத்தை போலிருந்தும் தாகத்துல நான் கடந்தேன். இன்று வந்த இன்பம் இது என்னது தெரியல, வானம் இது பூமி இது ஒண்ணும் இப்ப புரியலையே. சங்கீதம்தான் சந்தோஷம்தான் எப்போதுமே தெம்மாங்குதான். தங்க கிளை தோளில் வச்ச நீதானே மீனாட்சி, கையில் ஒரு கரும்ப தந்த காஞ்சி பொறங்காமாட்சி. உனக்கு முன்ன சந்திரன் இருந்த உனக்கு முன்ன வைரத்தை வச்ச அழகே அழகே இதுதான் நிலவின் பிறந்த நாள். அபிராமி சுரேஷ் அவர்களின் முதலாவது கவிதை இதோ வருகிறது. வார்த்தை வெள்ளம் வடிப்பவளே, தமிழ் உணர்வின் ஆழம் தொட்டவளே. வார்த்தை வெள்ளம் வடிப்பவளே, தமிழ் உணர்வின் ஆழம் தொட்டவளே. மனம் வீழ்த்தும் மழை போல் நிகழ்வுகளை தொகுக்கும் களஞ்சியமே. மனம் வீழ்த்தும் மழை போல் நிகழ்வுகளை தொகுக்கும் களஞ்சியமே. புள்ளியில் புன்னகை வரிகளில் வானம், புள்ளியில் புன்னகை வரிகளில் வானம். நடனத்தில் நவரசம் சொல்லில் சூரியன், நடனத்தில் நவரசம் சொல்லில் சூரியன். காலையில் காதல் கொள்ளும் கவிக்குயில், கலையில் காதல் கொள்ளும் கவிக்குயில். பாரத கலை விழியால், பாரத கலை விழியால் புலமையால் புன்னகைத்து எல்லாரையும் மகிழ்விக்கும் மலருக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். புலமையால் புன்னகைத்து எல்லாரையும் மகிழ்விக்கும் மலருக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நவரச மொழி வரிகளால் பல வினாக்களை தொடுத்து விந்தையாக நிகழ்வுகளை தொகுத்து வழங்கும் தொகுப்பாளினி நிரா அக்காவிற்கு இனிய அகவைத்தின நல்வாழ்த்துக்கள். எளிமையோடு ஏற்றமாகி வலிமையான வரலாற்றுக்கு வழியமைக்கும் புதுமை பெண்ணுக்கு இனிய பிறந்த நாள். எளிமையோடு ஏற்றமாகி வலிமையான வரலாற்றுக்கு வழியமைக்கும் புதுமை பெண்ணுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அறிவுடையவளாய் என்றும் அழகுள்ளவளாய் வாழ்வில் திருவுடையவளாய் நிரா அக்கா. அறிவுடையவளாய் என்றும் அழகுள்ளவளாய் வாழ்வில் திருவுடையவளாய் நிராய் அக்கா என்றும் அனைத்திலும் மேலாய் வாழ ஒரு முறையல்ல 1000 தடவைகள் சொல்கிறோம், ஒரு முறையல்ல 1000 தடவைகள் சொல்கிறோம். என்றும் நலமுடன் வாழ வாழ்த்துகிறோம், என்றும் நலமுடன் வாழ வாழ்த்துகிறோம். நீங்கள் கூறிய அத்தனையும் அவருக்கு உண்மையான வார்த்தைகள் தான் அபிராமி சுரேஷ். நானும் அவரை மேலும் நீடொழி வாழ வேண்டும், அவரின் ஆக்கங்கள் பல செய்ய வேண்டும் என்று கேட்டு அவரை நானும் வாழ்த்துகிறேன். இது அதற்காக அவர் தெரிவு செய்த பாடல் நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள் என்பது இதோ வருகிறது பாடல். நலம் வாழ என் நாடும் என் வாழ்த்துக்கள், தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள். இளவேனில் உன் வாசல் வந்தாடும், இளந்தென்றல் உன் மீது பண்பாடும். இளவேனில் உன் வாசல் வந்தாடும், இளந்தென்றல் உன் மீது பண்பாடும். நலம் வாழ என் நாடும் என் வாழ்த்துக்கள், தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள். ஓ
மனிதர்கள் சில நேரம் நிறம் மாறலாம், மனங்களும் அவர் குணங்களும் தடம் மாறலாம். இலக்கணம் சில நேரம் பிழையாகலாம், எழுதிய அன்பு இலக்கியம் தவறாகலாம். விரல்களை தாண்டி வளர்ந்ததைக் கண்டு நகங்களை நாமும் நறுக்குவதுண்டு. இதில் என்ன பாவம், எதற்கிந்த சோகம்? கிளியே நலம் வாழ என் நாடும் என் வாழ்த்துக்கள், தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள். கிழக்கினில் தினம் தோன்றும் கதிரானது, மறைவதும் பின்பு உதிப்பதும் மரபானது. கடல்களில் உருவாகும் அலையானது, விழுவதும் பின்பு எழுவதும் இயல்பானது. நிலவினை நம்பி இரவுகள் இல்லை, விளக்குகள் காட்டும் வெளிச்சத்தின் எல்லை. ஒரு வாசல் மூடி மறுவாசல் வைப்பான் இறைவன். நலம் வாழ என் நாடும் என் வாழ்த்துக்கள், தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள். இளவேனில் உன் வாசல் வந்தாடும், இளந்தென்றல் உன் மீது பண்பாடும். இளவேனில் உன் வாசல் வந்தாடும், இளந்தென்றல் உன் மீது பண்பாடும். நலம் வாழ என் நாடும் என் வாழ்த்துக்கள், தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள். ஜெர்மனியிலிருந்து திருமதி அபிராமி சுரேஷ் அவர்களின் இரண்டாவது கவிதை. அன்பால் ஆளும் மனமும் அனைவரையும் அரவணைக்கும் ஆற்றலும் கொண்டு தன்பால் உள்ள திறனால் அனைவரையும் தளராமல் உயர்த்தும் திடமும் கண்போல் கற்ற கலையும் கவினூறு இசையில் முத்தமிழை வளர்ப்பதில் ஆற்றல் கொண்டு விண்போல் அனைவரையும் உயர்த்த ஊக்கங்கொடுக்கும் ஒளியாக திகழ்பவளே. அன்பால் ஆளும் மனமும் அனைவரையும் அரவணைக்கும் ஆற்றலும் கொண்டு தன்பால் உள்ள திறனால் அனைவரையும் தளராமல் உயர்த்தும் திடமும் கண்போல் கற்ற கலையும் கவினூறு இசையில் முத்தமிழை வளர்ப்பதில் ஆற்றல் கொண்டு விண்போல் அனைவரையும் உயர்த்த ஊக்கம் கொடுக்கும் ஒளியாக திகழ்பவளே. நாத வினோத நடன கலைதனை முறையாக கற்று கலையே மூச்சாகி வாழும் கலையரசியே. நாத வினோத நடன கலைதனை முறையாக கற்று கலையே மூச்சாகி வாழும் கலையரசியே. பாரதி தந்த கவிதையினை கருத்துடனே எடுத்து இயம்புவளே. பாரதி தந்த கவிதையினை கருத்துடனே எடுத்து இயம்புவளே. சிந்தனைக்கு அனைவரையும் திறன்பட ஈர்ப்பவளே. சிந்தனைக்கு அனைவரையும் திறன்பட ஈர்ப்பவளே. எம் தமிழை இலக்கணம் தவறாமல் இசைவாக பேசுபவளே. எம் தமிழை இலக்கணம் தவறாமல் இசைவாக பேசுபவளே. இனிய இசையுடன் வினாக்களை தொடுத்து பிரியத்தின் தேடலின் முத்தாக எஸ்ஆர்எஸ் வானொலியின் நினைவெல்லாம் நிறைகுடமாக நிறைந்து வற்றாத தமிழை வரையறையாக தொகுப்பவளே. எஸ்ஆர்எஸ் வானொலியின் நினைவெல்லாம் நிறைகுடமாக நிறைந்து வற்றாத தமிழை வரையறையாக வகுப்பவளே. ஆற்றலின் அறிவாக
அருமை தொகுப்பாளினியாக மங்காத பெருமை தனி வானொலிக்கு சேர்க்க தன் திறமைகளால் அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு முழு நிலாவின் உச்சமாக என்றும் செயல்பட்டு சிறப்பான சேவையால் உறவுகள் அனைவரையும் மகிழ்வித்தபடி ஆற்றலின் அறிவாக அருமை தொகுப்பாளினியாக மங்காத பெருமை தனி வானொலிக்கு சேர்க்கும் தன் திறமைகளால் அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு முழு நிலாவின் உச்சமாக என்றும் செயல்பட்டு சிறப்பான சேவையால் உறவுகள் அனைவரையும் மகிழ்வித்தபடி கலை நயத்துடன் தமிழ் வயத்துடன் உங்கள் வாழ்க்கை இனிமையாக அமையட்டும். கலை நயத்துடன் தமிழ் லயத்துடன் உங்கள் வாழ்க்கை இனிமையாக அமையட்டும். உண்மை நிரா சுரேஷின் பல திறமைகள் இந்த எஸ்ஆர்எஸ் வானொலி ஊடாக மேலும் மேலும் மெருகூட்டி வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. மேலும் வளரட்டும் உங்கள் திறமைகள் நிரா சுரேஷ், வாழ்த்துகிறேன் நானும். அதற்காக அவர் தெரிவு செய்த பாடல் நிரா அக்காவிற்கு விருப்பமான கமலஹாசனின் பாடல், சலங்கையொலி திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல், நாத வினோதங்கள் நடன சந்தோஷங்கள். இதோ வருகிறது பாடல். வாகர்த்தாவிவ சம்ப்ருக்தௌ வாகர்த்த பிரதிபத்தயே ஜகதः பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ वन्दे पार्वती परमेश्वरौ. சந்தோஷங்கள் பரம சுகங்கள் தருமே, அபிநயம் காண்பதும் அதில் மனம் தோய்வதும் வீடு பேறு தருமே. பாவங்களில் பழகுவதே கானங்களில் கலைய செய்வே, பாவங்களில் பழகுவதே கானங்களில் கலைய செய்வே. உடலோடு உயிர் வந்து இணைகிற தவமிது நாத வினோதங்கள் நடன சந்தோஷங்கள் பரம சுகங்கள் தருமே. அதில் மனம் தோய்வதும் வீடு பேறு தருமே. மகமதத்தகமம் ரிகச நிலவில் ஆடும் ஒளி தீபம் நவரச நடனம் ஜதி தரும் அமுதம், நவரச நடனம் ஜதி தரும் அமுதம். அவன் விழிய செய்யும் எழுபுழிய செய்யும் பரதம் என்னும் நடனம் பிறவி முழுதும் தொடரும். பரதம் என்னும் நடனம் பிறவி முழுதும் தொடரும். பிடி ஒளி பொழியும் அதில் பகை அழியும், பிடி ஒளி பொழியும் அதில் பகை அழியும். சிவனின் நயனம் உலகாடும். தாக்கிட்ட தாக்கிட்ட துணி நடனம், தாக்கிட்ட தாக்கிட்ட துணி நாட்டியம். உலகம் சிவனின் தஞ்சம், அவன் பாதமே பங்கஜம். நர்த்தனமே சிவகவசம்,
நடராஜபாதம் நவரசம் திரநன திரநன திர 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 நாத வினோதங்கள் நடன சந்தோஷங்கள் பரம சுகங்கள் தருமே. ஜெர்மனியிலிருந்து அபிராமி சுரேஷ் அவர்களின் 3வது கவிதை. விண்மீன் பிடித்து சுவாசத்தீயில் உருக்கி அந்த வானவில் கொண்டு வளைத்து வைரக்கல்லில் பட்டை தேட்டி மழை துளிகளை பதித்து நீல வானத்தை பிழிந்து வண்ணம் பூசி முத்தமிழ் பாடும் பார்வை விழியில் மனதில் சுகம் தரும் மனதிற்கு இதமான கவிதைகளின் ஊடல் என்றும் காதுகளுக்கு இனிமை தரும். மனதில் சுகம் தரும் மனதிற்கு இதமான கவிதைகளின் ஊடல் என்றும் காதுகளுக்கு இனிமை தரும். நாளியையும் நாள் திசையும் பரப்பி கேட்பவர் மனங்களை பறிக்கும் ரீங்காரம். நாளிசையும் நாட்திசையும் பரப்பி கேட்பவர் மனங்களை பறிக்கும் ரீங்காரம். தமிழ் இசையால் தாலாட்டும் விழிகளின் வழியிலே நவரசத்தை வியப்பிலே ஆழ்த்திவிடும். தமிழ் இசையால் தாளாட்டும் விழிகளின் வழியிலே நவரசத்தை வியப்பிலே ஆழ்த்திவிடும். எத்தனை ஆனந்தம்! இசை மனதிற்கும் அனைத்துக்கும் மருந்து. மகிழ்ச்சி, சோகம், வலி இன்னும் எண்ணற்ற உணர்வுகளுக்கு மகிழ்வான தீர்வை தரும் உறவுகள். மகிழ்ச்சி, சோகம், வலி இன்னும் எண்ணற்ற உணர்வுகளுக்கு மகிழ்வான தீர்வை தரும் உறவுகள். அனைவரும் மகிழ்ந்து கொள்ள திகட்டாத இன்பம், இசையை சலிக்காத இன்பம். இசை மனதிற்கு அமைதி தருவது இசையும் கவிதையுமே. மனதிற்கு இசையும் கவிதையுமே அமைதி தருவது. ஆகா, என்ன அருமையான கவிதை வரிகள்! கேட்க கேட்க திகட்டாத வரிகளாக காணப்படுகிறது. அபி சுரேஷ் மனதிற்கு அமைதி தருவது இசையும் கவிதையுமே என்பது எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். இது அதற்காக அவர் செய்த பாடல். இதழில் கதை எழுதும் நேரம் இது. இதோ வருகிறது பாடல். கதை எழுதும் நேரம் இது. இதழில் கதை எழுதும் நேரம் இது. இன்பங்கள் அழைக்குது. மனதில் சுகம் மலரும் மாலை இது. மான்விழி மயங்குது. மனதில் சுகம் மலரும் மாலை இது. இளமை அழகை அள்ளி அணைப்பதற்கே, இளமை அழகை அள்ளி அணைப்பதற்கே இருகரம் துடிக்குது. தனிமையில் நெருங்கிட இனிமையும் பிறக்குது. இதழில் கதை எழுதும் நேரம் இது. காதல் கிளிகள் ரெண்டு ஜாடை பேச கண்டு ஏதேதோ எண்ணம் என் நெஞ்சில் உதிக்கும். நானும் நீயும் சேர்ந்து ராகம் பாடும் போது நீரோடை போல என் நெஞ்சம் இனிக்கும். இனிய பருவமுள்ள இளங்குயிலே, இனிய பருவமுள்ள இளங்குயிலே, ஏனினும் தாமரம் மன்ம
அடக்காவியம் என்னுடன் எழுது. நானும் எழுதிட இளமையும் துடிக்குது, நாணம் அதை வந்து இடையினில் தடுக்குது. ஏங்கி தவிக்கையில் நாணங்கள் எதற்கடி, ஏக்கம் தணிந்திட ஒரு முறை தழுவடி. காலம் வரும் வரை பொறுத்திருந்தால் கண்ணீவள் மலர்கரம் தழுவிடுமே. காலம் என்றைக்கு கனிந்திடுமோ, காடை மனம் அதுவரை பொறுத்திடுமோ. மாலை மணமாலையிடும் வேளைதனில் தேகம் இது விருந்துகள் படைத்திடும். இதழில் கதை எழுதும் நேரம் இது, இன்பங்கள் அழைக்குது. மனதில் சுகம் மலரும் மாலை இது. மின்னும் பூவை உந்தன் கூந்தல் கார்மேகம் என்றே நான் சொல்வேன் கண்ணே. பாவை எந்தன் கூந்தல் வாசம் யாவும் அந்த மேகம் தனியேது நீ சொல்வாய் கண்ணா. அழகை சுமந்து வரும் அழகரசி, அழகை சுமந்து வரும் அழகரசி. ஆனந்த பூமுகம் அந்தில் வந்திடும் சுந்தர நிலவோ. நாளும் நிலவது தேயுது மறையுது, நங்கை முகமென யாரதை சொன்னது. மங்கை உண்பதில் மனதினை கவருது, மாறன் கணை வந்து மார்பினில் பாயுது. காமன் கணைகளை தடுத்திடவே காதல் மயில் துணை என வருகிறது. மையில் தந்திடும் வார்த்தைகளே மோகமெனும் நெருப்பினை பொழிகிறது. மோகம் நெருப்பானால் அதை தீர்க்கும் ஒரு ஜீவநதி அருகினில் இருக்குது. மனதில் சுகம் மலரும் மாலை இது, மான்விழி மயங்குது. அபி சுரேஷ் அவர்களின் 4வது கவிதை. நாளைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் SRS தமிழ் வானொலியின் சிரேஷ்ட தொகுப்பாளினி நிரா அக்காவிற்கு ரவிஷான் அண்ணா குடும்பம் சார்பாகவும், SRS தமிழ் வானொலியின் தொகுப்பாளர் குடும்பங்கள் சார்பாகவும், SRS தமிழ் வானொலி அன்பு உறவுகள் சார்பாகவும், அத்துடன் வத்சலா சங்கரநாராயண் ஆகிய எனது சார்பாகவும், சுரேஷ் அபி ஆகிய எனது குடும்பத்தின் சார்பாகவும் இனிய அகவை தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். செந்தமிழ் சிந்திக்க சிந்தனை தந்திடும் சிங்கார தமிழச்சியே வாழிய பல்லாண்டு. செந்தமிழ் சிந்திக்க சிந்தனை தந்திடும் சிங்கார தமிழச்சியே வாழிய பல்லாண்டு வாழியவை. கவி வரிகளை தந்து எல்லார் மனங்களை கவரும் கவிக்குயிலே வாழ்க வாழ்க. கவி வரிகளை தந்து எல்லார் மனங்களையும் கவரும் கவிக்குயிலே வாழ்க வாழ்க. நாடக கலைஞர்களை உருவாக்கிய சிற்பியே வாழ்க. நாடக கலைஞர்களை உருவாக்கிய சிற்பியே வாழ்க. தேனிலும் இனிய ரீங்கார பாடல்களை தரும் இனியவளே வாழ்க. தேனிலும் இனிய ரீங்கார பாடல்களை தரும் இனியவளே வாழ்க. குரலை மாற்றி மாற்றி வார்த்தைகள் பேசும் மங்கையே வாழ்க. குரலை மாற்றி மாற்றி வார்த்தைகள் பேசும் மங்கையே வாழ்க. முகபாவத்துடன் அரங்கையை அதிர வைக்கும் அபிநய சுந்தரியே வாழ்க. முகபாவத்துடன் அரங்கையே அதிர வைக்கும் அபிநய சுந்தரியே வாழ்க. நாளினம் போற்ற நாட்டிக்கும் தமிழை வளர்க்க சின்னம் சிறார்களை ஊக்குவிக்கும் உத்தமியே வாழ்க. நாட்டிக்கும் தமிழை வளர்க்க சின்னஞ்சிறார்களை ஊக்குவிக்கும் உத்தமியே வாழ்க. தித்திக்கும் திருக்குறளின் திருமங்கையே வாழ்க. என்றும் பல்லாண்டு காலம் இதே சந்தோஷத்துடன் நல்ல ஆரோக்கியத்துடனும் கடவுள் ஆசி பெற்று கலைத்தாய் துணையுடன் பல்லாண்டு வாழ்க வாழ்கவே. நீர் பல்லாண்டு காலம் SRS வானொலிக்கும் உறுதுணையாக இருந்து சேவை செய்ய வேண்டுமென்று வத்சலா சங்கரநாராயணன் ஆகிய நானும் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க நீர் வளமுடன் என்று கூறி நீங்கள் தெரிவு செய்த பாடல் இதோ வருகிறது. தேவதை வம்சம் நீயோ என்பது கேட்டு பாருங்கள்.
தேவதை வம்சம் நீயோ, தேனிலா அம்சம் நீயோ, பூமிக்கு ஊர்வலம் வந்த வானவில் நீயோ, பூக்களின் வாசம் நீயோ, பூங்குயில் பாஷை நீயோ, சூரியன் போனதும் அங்கே வருவதும் நீயோ. புள்ளி வானம் எங்கும் வைத்து நில உன்னை கோலம் போட அழைத்திடும். நீ இருக்கும் இடம் வேடந்தாங்கள் என்று பறவைகள் மனதுக்குள் மகிழ்ந்திடும். பெண் பூவே நீயும் ஆட முகில்கள் ஊஞ்சல் போடும். உலாவும் தென்றல் வந்து உன் ஊஞ்சலை அசைத்தே போகும். பகலினில் முழுவதும் வெயிலிலே உன்னை சுட்டு வருத்திய வானம் அது. இரவினில் முழுவதும் அதை எண்ணியே பனித்துளி சிந்தியே அழுகிறது. தேவதை வம்சம் நீயோ, தேனிலா அம்சம் நீயோ, பூமிக்கு ஊர்வலம் வந்த வானவில் நீயோ. வாழ்வின் திசை மாறும், பாதைகளும் மாறும், நட்பு அது மாற்றமின்றி தொடருமே. சொந்தம் 100 வரும், வந்து வந்து போகும், என்றும் உந்தன் நட்பு மட்டும் வேண்டுமே. உன் பாதம் போகும் பாதை மண்ணுக்கு சந்தோஷங்கள், உன்னோடு ஓர் நிமிஷம் உயிருக்கு ஆனந்தங்கள். பூக்கள் எல்லாம் உன்னை தொட தாவம் இருக்கும், நீயும் தொட சருகுக்கும் உயிர் பிறக்கும். வானவில்லும் வந்து உனக்கு கூடை பிடிக்கும், எங்களுக்கும் அதற்குள்ளே இடம் இருக்கும். தேவதை வம்சம் நீயோ, தேனிலா அம்சம் நீயோ, பூமிக்கு ஊர்வலம் வந்த வானவில் நீயோ. இதுவரை எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலி ஊடாக கவிதையும் கானத்தை கேட்டு ரசித்து மகிழ்ந்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இன்றைய கவிதையும் கானத்தை எழுதியிருக்கிறார் ஜெர்மனியிலிருந்து திருமதி அபிராமி சுரேஷ் அவர்கள். அவருக்கு எஸ்ஆர்எஸ் வானொலியின் அன்பு உறவுகள் சார்பாகவும் குழுமம் சார்பாகவும் பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவிப்பதுடன் அவரின் ஆக்கங்களினால் எஸ்ஆர்எஸ் வானொலியை சிறப்பிக்க வேண்டும் என்று கோரிக்கொண்டு எனக்கும் இந்த வாய்ப்பினை அளித்த இறைவனுக்கும் எஸ்ஆர்எஸ் வானொலி உரிமையாளர் ரவிஷானுக்கும் இவ்வளவு நேரமாக இந்த கவிதையும் கானத்தை கேட்டு ரசித்து மகிழ்ந்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வத்சலா சங்கர நாராயணன் எனது நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். காற்றலையில் ஒரு பாடலை தவளவிட்டு உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று
ஏதோ அடி ஏதோ உன்னிடம் இருக்கிறது அதை அறியாமல் விடமாட்டேன் அதுவரை உன்னை தொடமாட்டேன் எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று ஏதோ அது ஏதோ அடி ஏதோ உன்னிடம் இருக்கிறது அதை அறியாமல் விடமாட்டேன் அதுவரை உன்னை தொடமாட்டேன் எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று ஏதோ அது ஏதோ அடி ஏதோ உன்னிடம் இருக்கிறது சிரிக்கும் போது கண்ணில் மின்னல் தெரித்து ஓடுது அதுவா தெரித்து ஓடுது அதுவா முக்கின் மேலே முக்குத்தி போலே மச்சம் உள்ளது அதுவா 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 கழுத்தின் கீழே கவிதைகள் ரெண்டு மிச்சம் உள்ளது அதுவா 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 அதை அறியாமல் விடமாட்டேன் அதுவரை உன்னை தொடமாட்டேன் எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று ஏதோ அது ஏதோ அடி ஏதோ உன்னிடம் இருக்கிறது பற்களில் ஒன்று தள்ளி உள்ளதே அதுவா தள்ளி உள்ளதே அதுவா சங்கு கழுத்தை ஆசி மணிகள் தடவுகின்றதே அதுவா தடவுகின்றதே அதுவா ஒவ்வொரு வாக்கியம் முடியும் போதும் புன்னகை செய்வாய் அதுவா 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 ஓரிரு வார்த்தை தப்பாய் போனால் உதடு கடிப்பாய் அதுவா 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 அதை அறியாமல் விடமாட்டேன் அதுவரை உன்னை தொடமாட்டேன் எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று ஏதோ அது ஏதோ அடி ஏதோ உன்னிடம் இருக்கிறது அதை அறியாமல் விடமாட்டேன் அதுவரை உன்னை தொடமாட்டேன் எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று ஏதோ அது ஏதோ அடி ஏதோ உன்னிடம் இருக்கிறது